வணக்கம் நண்பர்களே, உங்களை ஹேமாஸ் கிச்சனுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் சாதம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே 2 காஞ்ச மிளகாயை உடைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 6 முந்திரியை உடைச்சி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவு பெருங்காயம், கூடவே 1/2 கப் துருவின தேங்காய். தேங்காய் லைட்டா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேக வச்ச 1/2 கப் சாதத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. கடைசியா கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமான சுவையான தேங்காய் சாதம் தயாராயிருச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.